guys, welcome back to Touch Games. நம்ம போதுனா வந்து ஒரு கிளாஸ் கோட் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். அப்போ நேற்று வந்து ஏன்டா வீடியோ போகிறோம் கேட்டிங்கன்னா கை கால்லாம் வலிச்சிச்சு. நேற்று மேட்ச்சு அதனால தான் கை கால்லாம் வலிச்சிச்சா, அதான் எதுவும் போடல. நான் நெட்டு வேறு ரொம்ப ஸ்லோவாக கிடச்சிச்சா, அதனால் போடல. சரி விடுங்க, நம்ம உள்ளே போயிடலாம். எனக்கு கண்டென்ட் வேறு கிடைக்க மாட்டேங்கி. டைமண்ட் ஆப் பதிவு வச்சுட்டு போகலான்னு நினச்சேன். சரி, அதை பற்றியே போட்டிருந்தா நல்லா இருக்காது. எனக்கு டைமண்ட் ஆப்பும் சிக்கவே மாட்டேங்குது. ப்ளே ஸ்டோரில் இருக்கிற அத்தனை ஆப்பும் ஏன் இதில் தான் இருக்குது, ஏன் ஸ்டோரேஜில் தான் இருக்குது. ப்ளே ஸ்டோர் அத்தனை ஆப்பும் ஏன் ஃபோனில் தான் இருக்குது. சரி விடுங்க, ஒரு கிளாஸ் கோட் மேட்ச் தான் பார்க்க போகிறேன். கிளாஸ் கோட் ரேங்க்டு மேட்ச் தான் பார்க்க போகிறேன். ஓகேவா? ஏன்னா எப்பவுமே கிளாஸ் கோட் ரேங்க்டு மேட்ச் அதிகமாக போட மாட்டேன். ஏன் இப்போ போடுறேன்னா சீசன் வேறு வரப்போகுதான், அதனால் எப்படியும் ரேங்க்டு குறையும். இப்போவே போட்டு குறைச்சிக்கலாமேன்னு பார்த்தா அவ்வளோதான். மேலே என்னமோ வந்துச்சா, அதை பார்த்துட்டு ஐச்சோ எப்படா வெளியே வந்தேன் கிளாஸ் போடுறாங்கிறது. ஆஃப்லைன் போயிட்டேனோ கிளாஸ் போடுறாங்கிறது, அதனால தான் எடுக்க முடியும்னு நினச்சேன். சரி விடுங்க, வந்தவொடனே எடுத்தாச்சு. எத்தனை நிமிஷம் எத்தனை செகண்ட் ஆச்சு, அதுக்குள்ளே 1 நிமிஷம் ஆயிடுச்சு. எனக்கு செம்ம காண்டாயிடுது. நான் 1 நிமிஷம் போனாலே என்னடா இது சோதனை, இப்படிலாம் இருக்கக்கூடாது நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டேன். சரி விடுங்க, டக்குன்னு உள்ளே போய் தொலைங்கடா, சுலவாக ரொம்ப நெட்டு கிடைக்க மாட்டேக்கா. ஹாலு ஆடாங்க கொய்யால கலாரி அந்த ஹாலில் உட்காந்துக்கலான்ட்டு இருந்தேன்னா சுத்தமாக கிடைக்காது நெட்டு, ட்ரிபிள்நைன் போயிடும். அதே இது பெட்ரூம்குள்ளே வச்சு விளாண்டுனா டவர் செம்மையாக கிடைக்கும். ஹெட்ஷாட்டாக அடிப்பேன் பெட்ரூம்குள்ளே வச்சு விளாண்டுக்கிட்டே. அப்புறம் வந்து பெட்ரூம்குள்ளே வச்சு விளையாடாட்டி வெளியே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் விளையாடுவேன். அங்கே வந்து வெட்ட வெளி மரம்லாம் இருக்கும், அந்த இடமும் செம்மையாக இருக்கும். பாருங்கள், நான் இருக்கிறது கூட தெரிஞ்சும் என்ன அடிக்கிறான். அவ்வளோதாங்க, தம்பி புள்ள ஃபிஷ்லாம் போட்டான், அடி வாங்குறேன். வந்து ரிவே பண்ணி தோண பக்கி, அட பக்கி டேய் வாடாடே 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 வாடா வாடா வாடா. ஐயோ, லூட்டடிக்கு மட்டும் ஆர்வம் எவன் அடிக்கிறான்னு நினைக்கிறேன், அடி வாங்குறான் பைய. அடா பச்சை பாட்டே டே, அடிச்சு தூரடா, அடித்து முடிச்சிட்டியா அவனை. இருந்தாலுமே உலகமாக பாட்டாக இருக்காங்க, இவன் உலகமாக பாட்டாக இருக்கிறான். ரிச்சஸ்ட்டு பிளேயர் மாதிரி அந்த இது அது பேர் என்னது, ஃபேடல் வீலில் வந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்பின் பண்ணி எடுத்துருக்கான். ஒரு அடி செத்து போயிடுவான்னு நினைக்கிறேன். மேலே ஒரு அல்லக்கை எமௌண்ட் போட்டு ஃபிஸ்ட்டு போடுறான் பாருங்களேன். ஃபிஸ்ட்டு போட்ட போது எமௌண்ட் போடுறான்டா, எமௌண்ட்லாம் போடுறான், வெறித்தனமாக போடுறான் தம்பி. ரிச்சஸ்ட்டு நூபாக இருப்பான் போடுறது, ரிச்சஸ்ட்டு நூபு சிரிக்கிற அமௌண்ட்லாம் போட்டு காட்டுறான். ஆனால் நமக்கு வெறுப்பேறாதுப்பா. நம்ம டீம்மேட் தானே போடுறது, நம்மளை பார்த்தா போடுறான். அவன் வாட்டுக்கு போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வாட்டுக்கு விட்டாச்சு. இது இங்கனுக்குள்ளேயும் வைக்கக்கூடாது ரெக்கார்டரை. ஏன்னா அந்த ரெக்கார்டரு சூனியம் வச்ச ரெக்கார்டரு. ஏன்னா ரீலோடு பண்ணால் தொட்டனா ரெக்கார்டர் உள்ளே போயிடும். அதே இது பெருசாக்கி விட்டான். ரீலோடு பண்ண போகிறோன்னா செட்டிங்ஸுக்குள்ளே போயிடும். இதுதான் கடுப்பாகவும் எனக்கு. ஒரு வாட்டி சுட்டுட்டு ரீலோடு பண்ண போனால் செட்டிங்ஸுக்குள்ளே போயிடும். இது வேறு மெசேஜ்னு தொலையுது பேசிக்கிட்டு இருக்கும் போதேமா. கட் பண்ணிட்டு அந்த எனிமிஸ் அடிக்கும் போது தான் அவங்க காட்டணும். ஏன்னா மற்றெல்லாம் த்ரில்லாகவே இருக்காது. பாருங்களேன், ஒரு 5 நிமிஷம் இங்கே தான் ஓடுவேன்னு நினைக்கிறேன். இது அப்படியே லைவாக இது ரெக்கமெண்ட் பண்ணிட்டுருப்பேன். லைவாக விளையாட பேசன்னு தான் இருப்பேன். ஓகே, அந்த ஒரு அல்லக்கை நிற்கிறான், முடிச்சிடலாமா? இங்கே ஓட்டாங்க, அடிக்க வரும்போது ஓட்டாங்க. சரி விடுங்க, 10 நிமிஷம் ரெக்கார்டு 3 நிமிஷம் போயிடுச்சா. இன்னும் வேற நிற்கிறான், எனக்கு கை வேற பறங்குது. வா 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 வாச்சலாம் வா அடி போட்டு ஹெச்சாடா. அப்பா கில்லு வந்துச்சுங்க. எவ்வளோ நேரம் கழிச்சு கில்லு வருது பாருங்களேன். கில்லு வந்திருக்கணுமா எனக்கு. அட பாதிகளா டே, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க டே. ஹெட்ஷாட்ரா, இப்போ தாங்க கில்லு வருது. செம்ம பயமாகிடுச்சு. நான் ஹெட்ஷாட்லாம் போட்டேன், கடைசியில் கில்லு வராமல் போயிடுச்சுன்னா அவமானம். என்ன பண்ணுறது, அப்படி நெட்டு ஸ்லோவாக இருக்குது. மேட்ச்சை டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வேறு வேலை பார்த்தீங்களா. போயிட்டு ஜிபி முத்து காமெடியெல்லாம் பார்த்து வயிறு வெடிக்க சிரிச்சு விட்டு அடிக்க படுத்து கிடக்கிறது வேலை. அப்புறமா நீங்கள் ஃப்ரீ ஃபயர் விளையாடும்போது எந்த பொசிஷனில் உட்காந்து விளையாடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? என்னோடய பொசிஷன் கேட்டிங்கன்னா, கீழே கட்டில் மேலே படுக்கிறேன்னா கீழே ஒரு போர்வை இல்லைன்னா அந்த இது பெட்ஷீட்டை விரிச்சிட்டு என்ன
மேலக்க ஒரு தலைக்கு மட்டும் நாடிக்கு தலைவாணி வச்சுட்டு சேவனேன்னு குப்புரடிக்க படுத்து தான் விளாடுவேன். என் ஃப்ரெண்டுகிட்டையுமே சொல்லுவேன், உங்கள்கிட்டையுமே வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. குப்புரடிக்க படுத்து தான் விளாடுவேன். அப்படி குப்புரடிக்க படுக்காட்டி எனக்கு கேம் ப்ளேவே வராது. ஏன்னா முதுகு வலிக்க ஆரம்பிச்சிருவோம், அப்படி வலிக்கும் குப்புரடிக்க படுக்காட்டி. எனக்கு குப்புரடிக்க படுக்கிறது தான் எனக்கு கேம் ப்ளேவின் ரகசியம். ஓகேவா, நீங்கள் எப்படி விளையாடுவீங்கன்னு சொல்லுங்கள். எப்பா MP40 நான் ஓடிடுறேன். MP40 பார்த்தா அப்படி பயம், நான் ஏற்றுவேன் MP40 வச்சு. பாருங்களேன், எப்படியோ கில்லு வந்துக்க வேண்டியது அடிச்சடிச்சு லேக் ஆகிடுச்சு. சனியம் பூச்ச லேக் வேறு. ஆனால் ஊனம் வந்தது எனக்கு செம்ம கடுப்பாயிருச்சு. MP40 வச்சு இப்படி தான் அடிக்கிது இந்த பொண்ணு. நானாக இருந்தேன்னா MP40 வச்சு மண்டைக்கு ஏற்றிருப்பேன், கையை அப்படியே கொண்டு போவான். அப்பா, இவன் சிரிக்கிற மூட்டு போட்டால் போகிறதாங்க எனக்கு நிம்மதியாக வருது. நான் தான் அவனை பார்க்குறேன்னு தெரியாமல் சிரிக்கிற மூட்டு போடுறான் தம்பி. சரி, இவ்வளோ நேரம் வான்னு இழுத்துட்டேன், வாயிலேருந்து சொல்லு வடியுது. அடப்பாவிகளா. சரி, SKS டபுள் டேமேஜ் அடித்து பார்ப்போமே. 6 நிமிஷம் வீடியோ, ஒரு 7 நிமிஷம் வீடியோக்கு மேலே போச்சுன்னா எனக்கு நெட்டு ரொம்ப போயிடும். அதனாலவே நான் 6 நிமிஷம் வீடியோக்குள்ளே முடிச்சிடுவேன். அதுக்காக தான் டைமண்ட் ஆப்பு. இனிமேல் வந்துட்டு நம்ம வீட்டில் ஷார்ட்ஸ் போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு டார்சிக் ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் வச்சுருக்கான் மயில். அவன் இன்னொரு இது வச்சுருக்கான், அது பேர் வந்து வாய்க்குள்ளே வர மாட்டேங்குது, சொல்லதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. டைம்ஸ் ஆஃப் கேமர்ஸ் தான் உருப்படியாக ஒரு இதை வைக்க மாட்டேனா. என்னுடைய ஒழுங்காக வைக்க மாட்டியாடா பாட்டிலே. டைம்ஸ் ஆஃப் கேமர்ஸ் அவன் பேரை பாருன்னு சொல்லிட்டு எல்லோரும் கலாச்சிட்டு இருப்பான். ஆமாம், டே விளையாட வந்தான்னா, டே பாடுறா, டே 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கீழே அடிச்சுட்டு இருப்பான் எல்லோரும். சி டே எனிமி சி இவன் தானா அட பாட்டி. அவன் வந்துட்டு கீழே அடிச்சுட்டு இருப்பான், அதையும் போய் சப்போர்ட் பண்ணி வச்சுக்குவோம். ஓகேவா, அவ்வளோதாங்க. 7 நிமிஷத்தை தறிக்கி விட போகிறாங்க மேப்பில். டே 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 டக்குன்னு மேட்சை முடிங்கடா, நான் போகணும்டா, எனக்கு வேலை எதிரா மாப்பிள்ள. ஐயோ சொல்லி முடிச்சு அவ்வளோதான். இன்னொருத்தவன்ட்டான். 7 நிமிஷம் போயிடுச்சு, 7 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓகே, மேலே மீறனா SKS அடிச்சா இப்போ அடிச்சாங்க. என்னங்க ஐயா, இந்த மெசேஜ் வேறு கொடுக்கலாம் வந்து துறைக்காத. ஐயோ, அந்த கிங்ஃபிஷர் வேறு, சனியை பிடிச்சி கிங்ஃபிஷரு என்னையே அடிக்குது. இவன் வேறு ரஷ் பண்ணி அடிக்கவே மாட்டானா. எல்லாருமே பாட்டு மாட்டு தான் விளையாடுறானுங்க, இவனுங்க அடிக்க மாட்டானுங்க. நாமளே ஒரு பாட்டு தான், நான் பாட்டுங்க ஒத்துக்கிறேன். அடிக்கிறான் பாருங்க, என்ன அடிக்கிற ஹெட் ஷாட் அடிக்கிறா தம்பி இவர். டே ஜோனி சுற்றுறான், அவ்வளோதான் ஜோனி சுற்றுறான். என்னங்க அட பாவி, ஹேக்கராக இருப்பானோ. ஜோனில் 10 எழுத வச்சுட்டு சுற்றுதான், நான் சாக மாட்டிக்கான். இன்னும் மந்திரவாதியாக இருப்பான் போல் இருக்குது, ஃப்ரீ ஃபயர் மந்திரவாதியாக இருப்பான் போல் இருக்குது. அவ்வளோதாங்க பூயா, இந்த இது வந்துட்டு போச்சு. ஓகேவா, நான் சொன்ன அந்த சேனலில் இது பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்படி ரேங்க் சீசன் வரப்போகுதுன்னு சொன்னா, லவ்லி கேமிங்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சொல்ல நானே சொல்கிறேன். ஓகேவா, அவங்க இந்த வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும், நமக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க சொல்லலாம். அவங்கெல்லாம் எனத்துக்கு பார்க்க போகிறாங்க நம்ம வீடியோவை, சரி விடுங்க. அதில் அந்த யூடியூப் சேனல் இருந்தால் நானும் பார்ப்பேன். அது இருந்தால் வரப்போகிற அப்டேட்ஸு, ஓகேவா, எப்போ போகலாம், ரேங்க் சீசன் வரப்போகுது, என்னென்ன பண்டில்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த லவ்லி கேமிங் இதில் இருந்தால் பார்ப்பேன். ஓகேவா, அந்த சேனலோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இல்லை, எனக்கு கொடுக்க தெரியாது, என் ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட தெரியும். ஓகேவா, பார்க்கலாம். டாட்டா, பை.